Hello viewers, welcome to our channel. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வை டியூப்லைட் மேக் பஸ்ஸிங் நாய்ஸ். ஸோ டியூப்லைட் ஆன் பண்ண போகும்போது எதனால் அந்த பஸ்ஸிங் நாய்ஸ் வருதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ மெஜாரிட்டி டியூப்லைட் நம்ம எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறோம், வீட்டில் யூஸ் பண்ணுறோம், கமர்ஷியல் ரெசிடென்ஷியல் இண்டஸ்ட்ரி எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கிறப்போ அந்த டியூப்லைட் ஆன் பண்ண போகும்போது சில நேரத்தில் அந்த பஸ்ஸிங் நாய்ஸ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இந்த டியூப்லைட் ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸிங் நாய்ஸ் வருது. ஸோ இந்த டியூப்லைட் கண்டினியூஸாக ஆனில் இருக்கும்போது இந்த பஸ்ஸிங் நாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் நம்ம இந்த டியூப்லைட்டை ஆஃப் பண்ண மட்டும்தான் இந்த நாய்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா 2 ரீசன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சோக்கு. ஸோ சோக் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம டியூப்லைட்டில் இருக்கக்கூடிய கரண்ட் ஃப்ளோவை கம்மி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் சிலிண்டர்களில் ஒரு காம்பனண்ட் இருக்கும், அதுக்கு பேர் தான் வந்து பேலஸ்ட். ஸோ அந்த பேலஸ்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டிவைஸ். அதாவது ஒரு சாலிட் அயன் கோரில் நம்ம ஒரு பஞ்ச் ஆஃப் காப்பர் வயரை சுற்றினா எப்படி இருக்குமோ அப்படி தான் உள்ளே இருக்கும். ஸோ இந்த பேலஸ்ட் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நம்ம டியூப்லைட் வந்து ஆன் கண்டிஷனில் ரொம்ப நேரம் லாங் டேஸில் லாங் ஹவர்ஸில் ரன் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த பஸ்ஸிங் நாய்ஸ் வருது. ஸோ அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்னட்டோஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறாங்க. பேலஸ்ட்டுக்குள்ளே கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது அந்த இடத்துல மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆகும். ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்டு கிரியேட் ஆகும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வைண்டிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று லூஸ் ஆகும், அப்படி இல்லைன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், அதாவது ஒன்று விரியும் இல்லை சுருங்கும் நடக்கும்போது நமக்கு அந்த இடத்துல என்ன நடக்குன்னா பஸ்ஸிங் நாய்ஸ் வந்து ஆக்ட் ஆகுது. ஓகே வியூவர்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.